ஹாய் எல்லோருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து என்னோடய ஃப்ரிட்ஜ் ஆர்கனைசேஷன் வீடியோ பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கிற ஃப்ரிட்ஜு. இது நார்மலான ஒரு சின்ன ஃப்ரிட்ஜு தான், சிங்கிள் டோர் ஃப்ரிட்ஜு தான் இது. இந்த ஃப்ரிட்ஜு வாங்கி கிட்டத்தட்ட ஒரு 5 to 6 years கிட்ட வரும். ஃப்ரிட்ஜுக்கு மேலே வந்து நான் வந்து மிக்ஸி வச்சுருக்கிறேன், அப்புறம் வந்து மணி பிளான்ட் வச்சுருக்கிறேன். மிக்ஸி வந்து கிச்சனில் வைக்க முடியாதனால நான் வந்து ஃப்ரிட்ஜு மேலே வச்சுக்கிட்டேன். ஏன்னா இங்கே தான் வந்து எங்களுக்கு ப்ளக் கனெக்ஷன் இருக்குது. ஸோ இப்போ நான் வந்து ஃப்ரிட்ஜை வந்து உள்ளே ஓப்பன் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு. உள்ளே வந்து இந்த மாதிரி தான் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறேன். சிம்பிளாக தான் ஃப்ரெண்ட்ஸ் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறேன். ரொம்ப தேவையான பொருள் தான் வச்சு நான் வந்து ஃப்ரிட்ஜ் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறேன். இப்போ வந்து ஃப்ரிட்ஜை வந்து நான் ஒரு ஓவர்வியூ காமிச்சிடுறேன். இப்போ நான் வந்து ஃப்ரிட்ஜில் ஒவ்வொன்றா நான் எப்படி ஆர்கனைஸ் பண்ணியிருக்கேன்னு சொல்லி உங்களுக்கு சொல்கிறேன். வாங்க பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் டோர்லேருந்து ஆரம்பிக்கிறேன். இப்போ டோர் சைடில் ஃபஸ்ட்டு ரேக்கில் வந்து இங்கே என்ன வச்சுருக்கிறேன்னா, இந்த டப்பாவில் புதினா வச்சுருக்கிறேன். புதினா வந்து இந்த மாதிரி ஒரு டப்பாவில் டிஷ்யூ பேப்பர் போட்டு வச்சுருக்கிறேன், அப்போ தான் வாடி போகாமல் இருக்கும். இந்த டப்பா வந்து நான் ஒரு ஃபுட் ஐட்டம் வாங்கிறதுக்காக கிடச்சிது. அதை வாஷ் பண்ணி இந்த மாதிரி போட்டு வச்சுருக்குறேன் ஃப்ரிட்ஜில், புதினா கொத்தமல்லி போடுறதுக்கெலாம். இப்போ நெக்ஸ்ட் வந்து இந்த பவுலில் வந்து லெமன் இருக்குது. அதுக்கடுத்த பவுலில் வந்து ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஊர்லேருந்து வாங்கிட்டு வந்தது அது இருக்குது. இப்போ செகண்ட் ரேக்கில் பார்க்கலாம். செகண்ட் ரேக்கில் வந்து இந்த டப்பாவில் வந்து அதே மாதிரியே டிஷ்யூ பேப்பர் போட்டு பச்சை மிளகா வச்சுருக்குறேன். அதுக்கடுத்தது இந்த டப்பா, இது வந்து நான் கோகோனட் வாங்கிறதுக்காக எனக்கு கிடைச்ச டப்பா. இதில் தான் வந்து இங்கே கோகோனட் போட்டு தருவாங்க. ஸோ இந்த டப்பாவும் அதே மாதிரி வாஷ் பண்ணி இந்த மாதிரி கொத்தமல்லி கருவேப்பிலை போடுறதுக்காக வச்சுருக்கேன். இந்த டப்பாவில் வந்து நான் கருவேப்பிலை வச்சுருக்கிறேன். அப்புறமேட்டு இந்த பேக்கெட்டில் சின்ன சின்னதாக இருக்குது. இது வந்து மசாலா ஐட்டம், வீட்டிலே வறுத்து அரைச்ச மசாலா, புளி சாதம், அப்புறமேட்டு வந்து சாம்பார் சாதத்துக்கு யூஸ் பண்ணுற மசாலா. அது அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த 2 ரேக்லேயும் இருக்கிறது. இப்போ தேர்ட் ரேக்குக்கு வரலாம். தேர்ட் ரேக்கில் என்ன இருக்குதுன்னா, மைனோஸும் கெச்சப்பும் இருக்குது. எப்போயாவது சாண்ட்விட்சு பர்கர்லாம் வீட்டிலே செய்கிறதுக்காக இது வச்சுருக்கிறேன். அப்புறமேட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வச்சுருக்கிறேன். இது வந்து பூ, மல்லிப்பூ கொஞ்சம் பாரதிபாய் போய்ட்டு வந்தப்போ வாங்கினேன். அந்த பூ கொஞ்சோண்டு இருந்துச்சு, அது வச்சுருக்கிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், டோர் சைடு முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து உள்ள ஃப்ரீசர் பார்த்துடலாம். ஃப்ரீசரில் வந்து ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸும் கொஞ்சம் மசாலா வந்து பேக்கெட் மசாலா வந்து ஊர்லேருந்து வாங்கிட்டு வந்தது அது இருக்குது. ஃப்ரீசருக்கு கீழே இதில் எதுவும் இல்லை. அதுக்கு கீழே வந்து முட்டை வச்சுருக்கிறேன். முட்டை எப்பவுமே நாங்கள் பல்காக தான் வாங்குவோம். இந்த மாதிரி பெரிய பேக்கெட், இந்த மாதிரி பெரிய பேக்காக வாங்குவோம் முட்டை. இப்போ முட்டை வச்சுருக்கோம். அதுக்கு கீழே வந்து இதில் வந்து நாங்கள் வெஜிடபிள்ஸ் கொஞ்சம், ஃப்ரூட்ஸ் கொஞ்சம் வச்சுருக்கிறேன். அப்புறமேட்டு இட்லி தோசை மாவு வச்சுருக்கிறேன். மோஸ்ட்லி வந்து இப்போ வெஜிடபிள்ஸ் ஃப்ரூட்ஸ் வந்து கம்மியாக தான் இருக்குது. ஏன்னா வீக்கெண்டு டைமுன்றதுனால வெஜிடபிள்ஸ் கம்மியாக தான் வச்சுருக்கிறோம். ஃப்ரைடே தான் போய் இனிமேல் நாங்கள் கொஞ்சம் வெஜிடபிள்ஸ்லாம் வாங்கிட்டு வந்து ஃபில் பண்ணணும். இப்போ வந்து லாஸ்ட்டில் கீழே என்ன வச்சுருக்கிறேன்னா, இந்த டப்பாவில் வந்து நான் சட்னி அரைச்சி வச்சுருக்கிறேன். இன்னும் தாளிக்கெலாம் நைட்டு டிஃபனுக்காக அரைச்சி வச்சுருக்கிறேன். வெளியே வச்சுருந்தா அப்படியே வந்து நுரப்பூத்துடுது சட்னி, தேங்காய் சட்னின்றதுனால நான் தாளிக்கிற வரைக்கும் கொஞ்சம் ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கிறேன். அப்புறம் இந்த டப்பாவில் வந்து தயிர் இருக்குது. எப்பயும் இங்கே வீக்லி ஒன்ஸ் வந்து நாங்கள் தயிர் வாங்குவோம், அதனால் இந்த டப்பா தயிர் அப்படியே இருக்குது. அப்புறம் வந்து ரோஸ் இருக்குது, 7up பாட்டில் இருக்குது, அப்புறமேட்டு கொஞ்சம் வெஜிடபிள்ஸ் இருக்குது, முருங்கைக்காய், அப்புறமேட்டு கத்திரிக்காய், தக்காளி கொஞ்சம் இருக்குது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் திங்ஸ் தான் வச்சுருக்கிறேன். வீக்கெண்டுன்றதுனால இனிமேல் போய் நாங்கள் ஃப்ரைடே எல்லாமே வாங்கிட்டு வந்து வச்சுருவோம். மல்லிகை கொஞ்சம் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஃப்ரிட்ஜில் நாங்கள் சிம்பிளாக தான் எல்லாம் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறோம். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.
தேங்க்யூ ஃபார் வாட்சிங். தேங்க்யூ.